பாருங்கள் எவ்வளோ ஜொதிக்கலாரு பாருங்கள். அவர் வந்த உடனே இருள் விலகி எப்படி உலகமே பிரகாசமாக இருக்குது பாருங்கள். வெளிச்சம் இப்படி தான் இருக்கணும் நம்முடைய வாழ்க்கை. 4 பேருக்காவது நம்ம வெளிச்சத்தை கொடுக்கணும். ஐயோ அவன் வந்துட்டான் அப்படின்னு ஓடி ஒளியக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கணும். உங்களுக்காக இந்த சூரிய உதயம் வீடியோ, இந்த பதிவு உங்களுக்குள்ளா காட்சி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வாழ்க்கையில் என்றென்றும் ஜொலிக்க அந்த திருச்செந்தூர் முருகனை நான் என்றென்றும் வேண்டிக் கொள்கிறேன். இது சந்திரன் திருச்செந்தூர் கடற்கரையிலிருந்து உங்களுக்காக இப்படி ஒரு எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. வாழ்க வளமுடன்.